நம்ம சென்னையில் இப்படி ஒரு அடர்ந்த காடு பார்த்தோன்னே என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக வரணும்னு தோணுச்சு. எல்லா ரேட் ட்ரீஸ் எல்லாமே இருக்குது. இந்த பின்னாடி உங்களுக்கு வியூவில் தெரிகிறது பார்த்திங்கன்னா நாகலிங்க மரம்னு சொல்லுவாங்க. இந்த இடமே வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குமா. நாகலிங்க மரம் இருந்தால் இதான் இந்த நாகலிங்க பழம். சிவன் கோவிலெல்லாம் இருக்கும், இப்படி தான் இருக்கும் ஆக்சுவலாக. அது வந்து இன்றைக்கி வெதர் வேறு செம்ம ஹேண்டியாக இருந்தது. ஸோ அதான் அந்த செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. இட்ஸ் ஸோ நைஸ். அது வெறும் காலில் பேர் ஃபுட்டில் போங்க, அதான் இங்கே நல்லா இருக்கும். அங்கே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனதுக்கப்புறம் பேக் ஃபுட் போய்டும். இங்கே வேணாம், அங்கே உள்ளே போய் போகலாம். நாகலிங்க மரம் அது வந்து வீடியோ 2ல் இன்னும் நம்ம டீட்டெயிலாக கவர் பண்ணுவோம். ஓகே, see you. செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வில்லேஜ் லுக், ஆனால் சிட்டிக்குள்ளே சரௌண்டட் பை லஷ் க்ரீன். எனக்கு இது ஒரே நிமிஷம் அப்படி கீழே வைங்களேன். சான்ஸே இல்லை. அதான் லைப்ரரி. கொஞ்ச நேரத்தில் அங்கே தான் நம்ம போகிறோம். நமக்குன்னு அமையுதுங்க சிட்டிக்குள்ளே. என்னெல்லாம் இந்த மாதிரி பச்சை பச்சைன்னு எங்கெல்லாம் இருக்குதோ, நம்மளை அறியாமல் நம்மளோட கண் பார்வை அதை தேடி போகுது. அண்ட் நம்ம அந்த இடத்துக்குலாம் போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் இது காட்டணும் அப்படிங்கிறதுல தான் இன்றைக்கி ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி வெதமே பாருங்களா, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மைல்டு ப்ரீஸு, சான்ஸே இல்லை, சில வார்த்தைகளே இல்லை. ரொம்ப அருமையாக இருக்குது. அங்கே பாருங்கள், லைப்ரரி பாருங்கள், செம்ம ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. ராஜா காலத்து அரண்மனை மாதிரி இருக்குது. பின்னாடி தெரியுற அந்த ஒயிட் பில்டிங் தான் லைப்ரரி. ஃபேண்டாஸ்டிக். இந்த வீடு நல்லா இருக்குது, அந்த காலத்து வீடுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் செம்மையாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், மேலே தான் லைப்ரரி. ரொமான்டிக்கான பிளேஸ்க்கு வந்திருக்கோம் இப்போ. Wow, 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 wow. It's a well-designed building. ஆர்கிடெக்ட் அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. இதுதான் நம்ம இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். Shall we go inside? நித்ய கல்யாணி நம்மளை வரவேற்குது. நித்ய கல்யாணி நம்மளை வரவேற்குது. இது நித்ய கல்யாணியா? We have something to drink. It's beautiful. Study room on the door, so we shouldn't talk. Fantastic la, nice ambience. இது நேச்சுரலாக ஃபார்ம் ஆன பாண்டாக இருக்குமோ? Maybe or maybe not. Wow. செம்ம பியூட்டிஃபுல் நேச்சர் ஆக்டிவிட்டி வந்து அவங்க எவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். இது நேச்சுரலாக ஃபார்ம் பண்ண பாண்டான்னு தெரில. அந்த பாண்ட் ஆனால் செம்ம ப்ரிஸ்டைனாக இருந்தது. லெட் மீ ஹாவ் அ லுக்.
1 செகண்ட் நீங்கள் போயிட்டே இருங்க, வந்துடுறேன். அண்ட் தேர் யூ கோ. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு குளத்தை சென்னையில் பார்த்து. வர கிணறு காணுங்கிற கதை மாதிரி ஆச்சுப்பா. த கிறிஸ்டைன் பாயிண்ட்ஸ், naturally formed pond. Hey, bye birds.